Hi guys, let's welcome back to Mechanic by இது நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்கூட்டி ஸ்ட்ரீக் டிவிஎஸ் ஸ்கூட்டி ஸ்ட்ரீக்கில் ஒரு கிளச்சு ரொம்ப நாய்ஸ் கிரியேட் ஆகுங்கிற ப்ராப்ளம். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் எப்படி அட்டன் பண்ணுறது, என்ன ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு சேரும். ஸோ நீங்களும் உங்கள் வெஹிக்கிளோட இன்ஃபர்மேஷன் என்னென்னா உங்கள் வெஹிக்கிள்ஸ் பற்றி நீங்களும் நிறையா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ரைஸ் பண்ணோம்னா நமக்கு பிக்கப் கம்மியாக இருக்குது. ஸோ பிக்கப் கம்மியாக இருக்குன்னா என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னா, மேக்ஸிமம் ரோலர் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அதாவது ரோலரோட சர்க்குலர் ஷேப் ரொம்ப தேஞ்சிருக்கலாம். அதாவது தேஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி அது தேஞ்சு ஓடினாலுமே அதில் இருக்க புஷ் எல்லாமே வீக் ஆனாலுமே, அதாவது லைஃப் டைம் முடிஞ்சு அதோட குவாலிட்டி வீக் ஆனாலுமே நமக்கு இந்த மாதிரி நாய்ஸ் எல்லாமே க்ரியேட் ஆகும். அண்ட் தென் பிக்கப் நமக்கு கம்மியாகும். ஸோ நாய்ஸ் எப்படி க்ரியேட் ஆகுன்னா, பிக்கப் அதிகமாக, அதாவது லோடு வச்சு இழுக்கும்போது சடனாக வைப்ரேட் ஆகும். இந்த மாதிரி நாய்ஸ் எல்லாமே க்ரியேட் ஆகும். ஸோ பிக்கப் கம்மியாகும். ஸோ இதுதான் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ ஸ்கூட்டி ஸ்ட்ரீக்கில் எப்படி கிளச்சை டிஸ்மேண்டில் பண்ணிட்டு, எப்படி ரோலரு அண்டு அந்த புஷ் செட்டு எல்லாமே 3 புஷ் இருக்கும் கிளிப்பு மாதிரி, அந்த புஷ் எப்படி மாற்றாங்க பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன ப்ராப்ளங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். ஃபஸ்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன மாதிரியான நாய்ஸ் இதில் க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அதாவது வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாய்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நாய்ஸ் எப்படி ரெடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப மைன்யூட்டாக அப்சர்வ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ரோலர் நாய்ஸ் க்ரியேட் ஆகும். அது நமக்கு தெரியும் கரெக்டாக. ஸோ வண்டி ஸ்லோ ஸ்பீடு ரொம்ப இருக்கிறதுனால அது அடிக்கடி ஆஃப் ஆகுது. ஸோ ஸ்லோ ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஐடியல் ஸ்க்ரூ டைட் பண்ணும்போது நமக்கு அதிகமாகும். ஸ்லோ ஸ்பீடு கொஞ்சம் ஐடியலிங் ஸ்க்ரூவை டைட் பண்ணும்போது நமக்கு ஐடியலிங் ஸ்க்ரூ டைட் பண்ணுவோம். டைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லோ ஸ்பீடு அதிகமாக ஓடும். அதிகமாக ஓடினா நமக்கு வண்டி ஆஃப் ஆகாது. ஸோ கண்டினியூஸ் வண்டி ரன்னிங்லேயே இருக்கும். ஸோ நாய்ஸை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போ அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த கிளச்சு கவரை கழட்டிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா 10 ஸ்க்ரூ இருக்குது. அதை கழட்டிட்டு நம்ம கிளச்சு கவர் ஓப்பன் பண்ணிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் நாய்ஸ் க்ரியேட் ஆகுது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிளச்சு கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். நாய்ஸ் எதில் க்ரியேட் ஆகுது, ரோலரில் கன்ஃபார்மாக ரோலரில் தான் க்ரியேட் ஆகும். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா கிளச்சு ஷூ சைடும் செக் பண்ணிக்கலாம் ஏதாவது நாய்ஸ் க்ரியேட் ஆகுதான்னு. ஓகேங்களா? இப்போ கிளச்சு கவர் கழட்டிக்கலாம். நாய்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ கிளச்சு கவர் கழட்டினதுக்கப்புறம் இதோட நாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கவர் இருக்கிறனால நாய்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ கவரை ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரோலர் சவுண்டு நல்லாவே கேட்குது. ஸோ இப்போ கழட்டியாச்சு கவரை. வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சவுண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரோலர் எல்லாமே பாருங்கள் ரொட்டேட் ஆகும். அதாவது ஸ்பீடு அதிகமாக ரோலர் ரொட்டேட்டில் இருக்கும். ஸோ ரொட்டேட் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த ரோலர் எல்லாமே ரொம்ப தேஞ்சிருந்தால் நமக்கு நாய்ஸ் அதிகமாக க்ரியேட் ஆகும். கைடு வேலை கரெக்டாக இருக்கணும். ஸோ அது தேயறனால அதோடய கைடு வேலை ரொம்ப ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ரொட்டேட் ஆகுனால நமக்கு நாய்ஸ் அதிகமாக க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? வண்டி ஆஃப் ஆகி போயிடுது. ஸோ ஸ்லோ ஸ்பீடு அதிகமாக வச்சுக்கிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஸ்பீடு இப்போ அதிகமாக வச்சுக்கலாம். வண்டி ஆஃப் ஆகிறனால, ஏன்னா ஆஃப் ஆனால் நமக்கு நாய்ஸ் அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ அதிகமாக வச்சுட்டு நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஐடியல் ஸ்க்ரூ ரொம்ப அதிகமாக டைட் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்லோ லூஸ் விட்டு கொஞ்சம் ஸ்லோ வச்சுக்கலாம். நாம் இப்போ லூஸ் விட்டுட்டு இருக்குது. ஸ்க்ரூ லூஸ் விட இப்போ பாருங்கள் நாய்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணிங்கன்னா நாய்ஸ் நல்லாவே கேட்கும். இந்த மாதிரியான நாய்ஸு ரோலர் நாய்ஸ் கன்ஃபார்மாக ரோலர் நாய்ஸ் தான் இருக்குது. ரொட்டேட் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரோலர் எல்லாமே ரொட்டேட் ஆகும்போது நமக்கு நாய்ஸ் அதிகமாக க்ரியேட் ஆகுது. ஸோ அதை கழட்டி பார்க்கணும். இது பார்த்துட்டிங்கன்னா பாக்ஸ் போட்டு, அதாவது 32 பாக்ஸ் போட்டு நம்ம எல்பேண்டு யூஸ் பண்ணி, அதாவது பைப் ராடு யூஸ் பண்ணி நம்ம டைட் பண்ணால் இது லூஸ் ஆகும். ஏன்னா இது ஸ்கூட்டி ஸ்ட்ரீக்கு செட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் த்ரெட்டிங்கில் இருக்கும். ஸோ ஆப்போசிட் த்ரெட்டிங்னால் நம்ம டைட் பண்ணும்போது லூஸ் ஆகும். இந்த லூஸ் விடும்போது நமக்கு நெட்டு டைட் ஆகும். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் தான் இதில் இருக்குது. ஸோ லூஸு விடணும். அப்போ தான் நமக்கு டைட் ஆகும். இதே டைட் பண்ணிங்கன்னா நமக்கு லூஸ் ஆகும். ஸோ இப்போ என்ன நம்ம டிஸ்மேண்டில் தான் பண்ணுறோம். ஸோ டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம இந்த நெட்டை நம்ம டைட் தான் பண்ணணும். ஸோ டைட் பண்ணோம்னா நமக்கு லூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ டைட் பண்ணி நாம் கழட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா கிக்கு பண்ணும்போது இந்த
நர்லிங் இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெட்டில் வந்து நமக்கு எங்கேஜ் ஆகி கிராங்க் ஷாஃப்ட்டை ரொட்டேட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா, இது வாஷர் எடுத்துகிட்டு இந்த ஃப்ளைவீலை நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ளைவீல் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து பெல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ரோலர் செட்டு அப்படியே ஹப்பு உள்ளக்க ரோலரு அதோட புஷ்ஷு எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் ரொம்பவுமே குவாலிட்டி கம்மியாக இருக்குது, ரொம்பவுமே தேஞ்சிச்சு ஓடி ஓடி அந்த 3 புஷ்ஷுமே. இந்த ஸ்பெண்டில் எடுத்துக்கலாம். 3 புஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தேஞ்சிருக்கு இந்த 3 புஷ்ஷு வி புஷ்ஷு. தென் ரோலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதோட லேயர் எல்லாமே விட்டுருச்சு, அதாவது டாப் லேயர் எல்லாமே அப்படியே விட்டுருச்சு. அதாவது ஓடி ஓடி ரொட்டேட் ஆகி நமக்கு பாருங்கள் லேயர் எல்லாமே விட்டுருக்கு. ஸோ இதுதான் ப்ராப்ளமே, நமக்கு வந்து நாய்ஸ் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரோலருக்கு பார்த்தீங்கன்னா அதோட டாப் லேயர் தான். இந்த ரோலர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ளாட் சர்ஃபேஸ் மாதிரி தேஞ்சிருக்கு ரொம்பவுமே ஓடி ஓடி. அதோட கைடு வேலை வந்து ரொட்டேட் ஆகி நமக்கு வந்து அதோட ஃப்ளாட் சர்ஃபேஸு அதாவது சர்க்குலர் ஷேப்பில் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக ரொம்ப தேஞ்சிருச்சு. எல்லா ரோலும் நம்ம செக் பண்ணலாம். ஸோ இந்த ரோலும் பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டு அந்த மாதிரி தேஞ்சிச்சு, இதுவும் வந்து ஃப்ளாட் ஆகிருச்சு. ஓகே, சர்க்குலர் ஷேப்லேயே இல்லை, ஃப்ளாட் ஷேப் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லா ரோலருமே ரொம்ப டேமேஜ் தான். ஸோ அதனால தான் வந்து நமக்கு வந்து நாய்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு கிளச்சு கேஸ்க்குள்ளே. ஸோ எல்லா ரோலும் செக் பண்ணுங்கள். ரோலை செக் பண்ணிட்டு அதோட ஹப்பும் வந்து நம்ம செக் பண்ணணும். ரோலர் இருக்குது பார்த்தீங்களா ஃபிட்டிங்ஸு, அது கைடுவே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹப்பையும் வந்து நம்ம செக் பண்ணணும். ரோலரு ஸ்டெப்பு விழுந்திருக்கா, அதோட சர்ஃபேஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். ரோலர் சர்ஃபேஸும் செக் பண்ணிட்டு நம்ம ரோலரு அந்த வீபுஸ் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஓகேங்களா, இந்த 2 ஒட்டுக்கா மாட்டணும். எப்போ மாற்றினீங்கனாலும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாலும் இந்த ரோலரு வீபுஸ் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஓகேங்களா, எடுத்துகிட்டு வச்சுட்டு இப்போ வீபுஸ் பாருங்கள் அதுவும் ரொம்ப தேஞ்சிச்சு, அதாவது ஸ்டெப்பே விழுந்துருச்சு அதோட கைடுவேல இருந்து. பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டெப் எல்லாமே பாருங்கள் நல்லாவே தெரியும், ரொம்ப பிளாக் ஷேடாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப தேஞ்சு போச்சு அதோட ஸ்டெப் எல்லாமே. 3 வீபுஸுமே அப்படி தான் இருக்குது. ஸோ ரொம்ப தேஞ்சனாலும் நம்ம இதையும் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுவும் பூசு போட்டுக்கலாம், ரோலரு ப்ளஸ் வீபுஸு இந்த 2 பூசு போடணும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெல்ட்டை வந்து செக் பண்ணிக்கலாம். பெல்ட்டில் ஏதாவது டீத் வந்து டேமேஜ் ஆனால் நமக்கு வந்து நாய்ஸ் வந்து க்ரியேட் ஆகிற சான்சஸ் இருக்குது, மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதோட டீத்தை வந்து நம்ம செக் பண்ணணும். கண்டிப்பாக டீத்தையும் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரைவீல் கிராங்க் ஷாஃப்ட் ட்ரைவீல் இதுதான். ஓகேங்களா, நம்ம செல்ஃப் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த ட்ரைவீல் இந்த கியர் வீல் மூலிமா தான் நம்ம கிராங்க் ஷாஃப்ட்டில் கனெக்ட் ஆகி நம்ம கிராங்க் ரொட்டேட் பண்ணி கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பெல்ட் வந்து செக் பண்ணிக்கலாம். டீத் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ இன்னும் லைஃப் வரும் நமக்கு. ஸோ இந்த பெல்ட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம ரோலரு வீபுஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் கிளச்சுக்குள்ளே. தென் கிளச் கவர் பேக்கிங் வந்து புதுசு போட்டாகணும் கண்டிப்பாக. இப்போ வந்து எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. இப்போ ஹப்பை வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா, இந்த வீபுஷு இந்த ஹப்பு, தென் இன்னொரு ஹப் இருக்குது பார்த்தீங்களா, ரோலர் ஃபிட்டிங்ஸு, ஃப்ளைவீல் ஏதாவது டேமேஜ் இருக்கா, அதில் ஏதாவது ஸ்டெப்பு விழுந்திருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணணும். தென் கியர் ட்ரைவன் வீலில் பார்த்தீங்கன்னா கியர் எல்லாம் தேஞ்சிருக்கா, அதாவது ஏதாவது கியர் வந்து தேஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை பார்த்தீங்கன்னா ரோலரோட ஸ்டெப்பே விழுந்திருக்கு பாருங்கள், ரொம்ப ஓடி ஓடி அதோட சர்ஃபேஸே வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் ரொம்ப தேஞ்சு ஓடிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஜூம் பண்ணி காட்டியிருக்கு. ஸோ ரொம்பவே வந்து அதோட ரோலரோட ஸ்டெப்பு, அதாவது ரொட்டேட்டர் ரோலரோட ஸ்டெப்பே விழுந்துச்சு. ஸோ இது வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா புதுசாக ரோலர் போட்டிங்கன்னா இதில் வந்து கரெக்டாக இருக்காது, நாய்ஸ் வந்து அகைன் க்ரியேட் ஆகும். ரோலரோட ஸ்டெப்பே விழுந்துருச்சு இதில் அதோட அச்சு. ஸோ இதுக்கு பதிலாக புதுசு, இப்போ புதுசு பாருங்கள், கம்பேரிஷன் பண்ணுங்கள். இதோட சர்ஃபேஸ் ஃப்ளாட் சர்ஃபேஸும் கைடு ஃப்ளாட் சர்ஃபேஸும் அதோட சர்ஃபேஸும் எப்படி இருந்துச்சு. ஸோ 2 டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதோட ஃப்ளாட்டு பாருங்கள், ஃப்ளாட்னஸ் அப்படியே சர்ஃபேஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ புதுசாக போட்டுக்கணும். இதுக்கப்புறம் புது ரோலர் வந்து இதில் வந்து அதோட கைடு வேலை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரோலர் எல்லாமே 6 ரோலர் வந்து நமக்கு வந்து அதோட கைடு வேலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா, எல்லாமே புது ரோலர் தான் போட்டாகணும். தென் வீபஸும் புதுசு போட்டுக்கலாம். ஸோ ரோலரை அசம்பிள் பண்ணிவிட்டு அதோட கைடு வேலை அசம்பிள் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணி பார்க்கணும், ரொட்டேட் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா, ரொட்டேட் பண்ணி எல்லா ரோலையும் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணக்கப்புறம் வீபஸும் வந்து அதோட ஸ்டெப் கைடு வேலை, அதாவது ஸ்டெப் கைடில் வந்து நாம் வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். வீபஸையுமே நல்லா வந்து அதோட கைடு வேலை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டுருங்க. ஏன்னா ரோலர் வந்து கழண்டுச்சுன்னா நமக்கு வந்து வைப்ரேஷன் அதிகமாகும், நாய்ஸ் வந்து எகைன் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இந்த வீபஸ் அந்த நாய்ஸை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கும் நாம் வந்து இந்த மெட்டல் பாடி இருக்குது பார்த்திங்களா, இந்த கேஸை வந்து நாம் வந்து
ரொட்டேட் ஆகும்போது நம்ம கேஸை வந்து நம்ம ரொம்ப தேயாக இருக்கிறக்காக தான் நம்ம இந்த ரப்பர் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். வீபூஸுங்கிறது ஒரு ரப்பர் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்கும். அதாவது பிளாஸ்டிக்கு ஃபைபர் அந்த மாதிரி மிக்சடு மெட்டீரியல் தான் இருக்கும். ஓகேங்களா, அது வந்து தேயாக இருக்கிறக்காக தான் இந்த வீபூஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். கரெக்டாக கிளாம்பிங் சைடு வீபூஸ் கொடுக்குறோம். ஏன்னா வைப்ரேஷன் நாய்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறக்காக தான் இந்த வீபூஸ் வந்து இதில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா, இதை வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டிரைவன் வீலை வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டிரைவன் வீலை அதோட கிராங்க் ஷாஃப்ட்டில் நம்ம வந்து அதோட கரெக்டாக அந்த நர்லிங்கில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். இப்போ வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா சும்மா வச்சிங்கன்னா நம்ம டிரைவன் வீல் மட்டும் ரொட்டேட் ஆகும். அதுவே கியர் வீல் அதை கிராங்க் ஷாஃப்ட்டில் இருக்க கியர் வீலோட அதை நர்லிங்கோட கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கிராங்க் ஷாஃப்ட்டு சேர்ந்து ரொட்டேட் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், ரொட்டேட் பண்ணி காட்டுறேன். கிராங்க் ஷாஃப்ட்டும் ரொட்டேட் ஆகுது. இப்போ வந்து வெளியே வந்துருச்சு. தென் அசம்பிள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட நர்லிங்கில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். நர்லிங் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும், லைட்டாக மைன்யூட்டாக தான் இருக்கும். ஸோ அதில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு கிராங்க் ஷாஃப்ட்டு சேர்த்து ரொட்டேட் ஆகுதா அப்படிங்க செக் பண்ணிட்டு நம்ம வந்து ஹப்பை போட்டுக்கலாம். ஹப்புக்கு நடுவில் ஸ்பிண்டில் கண்டிப்பாக வரணும். ஏன்னா பெல்ட் வந்து அது வழியாக தான் ட்ரான்ஸ்மிஷன் எனர்ஜி வந்து ட்ரான்ஸ்மிஷன் பண்ணுது, இந்த ஸ்பிண்டில் வழியாக தான். ஓகேங்களா, அதை வந்து போட்டுட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பிண்டிலையும் போட்டு ரோலர் வந்து அதோட கைடுவேலேருந்து வெளியே வரக்கூடாது. அந்த மாதிரி தான் நம்ம அசம்பிள் பண்ணணும். ஓகேங்களா, செக் பண்ணிக்கணும். அகைன் போட்டு நாம் வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். அசம்பிள் பண்ணி செக் பண்ணிட்டு நம்ம வந்து கிளச் கவர் பேக்கிங் கண்டிப்பாக போடணும். ஏன்னா அது மாட்டுறதுக்கு முன்னாடி கிளச் கவர் பேக்கிங் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம பெல்ட்டு போட முடியும். ஓகேங்களா, இந்த அசம்பிளி கரெக்டாக இருக்கணும். ஏன்னா மிஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து ரொட்டேட் ஆகாது. அது செல்ஃப் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த கியர் வீல் வந்து ரொட்டேட் ஆகுது கரெக்டாக. இதை வந்து போட்டுட்டு இதோட ஸ்பிண்டில் லைட்டாக வந்து மூவ் பண்ணுங்கள். ரொம்ப மூவ் பண்ணிட்டிங்கன்னா நம்ம ரோலர் வந்து உள்ளே தள்ளிட்டு போயிடும். ஸ்டெப் காடியிலேருந்து வெளியே வந்துடும் ரோலர் எல்லாமே. ஸோ லைட்டாக மட்டும் ப்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளச் கவர் பேக்கிங் போட்டுட்டு புது பேக்கிங் லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணி போட்டிருக்காங்க மேலே, ஏன்னா கிளியாக இருக்கிறதுக்காக. போட்டுட்டு நம்ம பெல்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து பெல்ட்டை வந்து கிராங்க் ஷாஃப்ட்டோட டிரைவன் வீலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இந்த ஸ்பிண்டில் வச்சுட்டு நாம் வந்து மேலே ஃப்ளைவீல் போட்டுக்கலாம். ஃப்ளைவீல் பார்த்திங்கன்னா அதோட நர்லிங்கில் வந்து தான் செட் ஆகணும். கிராங்க் ஷாஃப்ட்டோட நர்லிங்கில் தான் நமக்கு வந்து ஃப்ளைவீல் செட் ஆகணும். சும்மா போட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா அதாவது ஒரு நட்டு போட்டு டைட் பண்ணிங்கன்னா சும்மாவே சுற்றிட்டே இருக்கும். ஸோ அதோட நர்லிங் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ஃபிக்ஸ்டு ஆகிக்கும். ஸோ அந்த நர்லிங்கில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு வாஷர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நட்டு போட்டு லூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா லூஸ் ஆகுனா டைட் ஆகும், லூஸ் பண்ணால் டைட் ஆகுது, அந்த கான்செப்ட் தான் இதில். ஓகேங்களா, ஒரு வாஷர் போட்டு நட்டை போட்டுக்கலாம். நட்டு பார்த்திங்கன்னா இது ஸ்டெப் எடுத்துருப்பாங்க ஒரு கியர் வீல் மாதிரி. இந்த கியரில் தான் நம்ம வந்து கிக் பண்ணும்போது இன்னொரு கியர் வீல் வந்து என்கேஜ் ஆகி நம்ம கிராங்க் ஷாஃப்ட்டை ரொட்டேட் பண்ணி கொடுக்குது. ஸோ கிராங்க் ஷாஃப்ட் ரொட்டேட் ஆகிறதுனால நம்ம மேனுவலாக ரொட்டேட் பண்ணுறோம். கிக்கர் அமுத்தி மேனுவலாக ரொட்டேட் பண்ணுறது இந்த டீத்தில் வந்து மெஷ் ஆகி நம்ம கிராங்க் ஷாஃப்ட் ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆனால் நமக்கு வந்து டேரெக்டாக வந்து நம்ம வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதே செல்ஃப் மோட்ரு வந்து யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரிஜினில் வந்து ஒரு டிரைவன் வீல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அந்த டிரைவன் வீல் வந்து எதுக்கு யூஸ் ஆகுனா செல்ஃப் மோட்டர்லேருந்து நமக்கு வந்து டிரான்ஸ்மிஷன் வந்து டிரைவன் வீலுக்கு போய் கிராங்க் ஷாஃப்ட்டை ரொட்டேட் பண்ணுது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃப் மூலிமா ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணுறது. மேனுவல் பார்த்திங்கன்னா இப்போ டைப் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த கியர் வீல் தான் மேனுவலாக நம்ம வந்து ரொட்டேட் பண்ணுறது. ஓகேங்களா, இந்த ரெண்டு டைப் ஆஃப் வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா, இந்த நட்டை வந்து லூஸ் விட்டாமல் நமக்கு டைட் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். நாய்ஸ் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது நாய்ஸ் வந்து ஆல்ரெடி இருந்த நாய்ஸுக்கும் இப்போ வர நாய்ஸ்க்கு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ ஆல்ரெடி இருந்த நாய்ஸ் வந்து அதாவது ரொம்ப நாய்ஸ், அதாவது பேரிங்ஸு, அதாவது பிஸ்டன் ரிங்ஸு அந்த மாதிரி பேரிங் எல்லாமே சவுண்டு வந்துருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரோலர் சவுண்டு, அதுலேயும் ரோலர் சவுண்டு எல்லாமே இருக்குது. ரோலர் சவுண்டு வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இன்ஜின் பேச்சு தான் வேலை செய்யணும். ஏன்னா இன்னும் வந்து நிறைய நாய்ஸ் எல்லாம் இருக்குது. பிஸ்டன் ரிங்ஸு, பேரிங்கு, தென் மேலே பார்த்திங்கன்னா வால்வு, ராக்ரான்ஸ் எல்லாமே வந்து லூஸ் இருக்குது. ஸோ அதோட நாய்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா ரோலர் நாய்ஸ் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கிளச்சு ஷூ வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த கிளச்சு ஷூ பார்த்திங்கன்னா நல்லா சும்மாவே ரொட்டேட் ஆகிருக்கு. அதாவது வந்து லோடு ஸ்பீடாக போகிறப்போ நம்ம கிளச்சு ஷூ வந்து விரிஞ்சு நமக்கு வந்து மேலே இருக்க அந்த கேமருக்கு பார்த்திங்கன்னா அந்த சர்க்கிள் வந்து ஹப்பு மாதிரி அதில் வந்து அதாவது என்கேஜ் ஆகி நமக்கு வந்து வீலை வந்து ரொட்டேட் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் நம்ம கிளச்சு கவரை போட்டுக்கலாம். கிளச்சு கவர் போடுறதுக்கு முன்னாடி நம்ம சிஎல் வந்து அதாவது செயின் லூப்ரிகேஷன் யூஸ் பண்ணி
நான் வந்து இந்த கியர் வீலை ஃப்ரீ பண்ணிக்கலாம். ஃப்ரீ பண்ணிட்டோம்னா நம்ம கிக்கர் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கிக்கர் வந்து எங்கேஜ், அதாவது அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்காமல் நமக்கு வந்து ஈஸியாக வந்து ரிட்டன் ஃபோர்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.